ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க. வடிச்சிருக்கிறேன். இது மாதிரி வந்து மண்சட்டியில் வடிங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரோட்டீன் உடைய ஒரு குழம்புனே சொல்லலாம். பட்டாணியும் டோஃபுவும் போட்டு குழம்பு செஞ்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராஜ்மா சுண்டல். இது பார்த்திங்கன்னா சிக்கன் ஸ்ப்ரிங் ரோல் பண்ணியிருக்கிறேன். இது அவனில் வந்து பேக் பண்ணது. இது மாதிரி ராஜ்மா வந்து ப்ரோட்டீன் கண்டிப்பாக வந்து உணவில் வந்து சேருங்க. இதில் வந்து ஹை ப்ரோட்டீன் இருக்குது, கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, ஃபைபர்ஸ் இருக்குது. ஸோ எல்லா விதமான சத்துக்களும் இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸ்லாம் இருப்பீங்க, அவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக வந்து ராஜ்மா சுண்டல் காலையிலேயே எடுத்துக்கோங்க. அதே போல் வந்து பட்டாணி இது மாதிரி டோஃபுலாம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து சுகரே வந்து இருக்காது. இன்சுலின் லெவல் ரொம்ப குறைஞ்சிரும். இது மாதிரி மண்சட்டியில் செஞ்சிங்கனாலும் சுகர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. அப்புறம் பார்த்திங்கன்னா வடகம் செஞ்சுருக்கிறேன், சோள வடகம். இதுதான் வந்து மதியானம் லஞ்சு. ராஜ்மா சுண்டல், வடகம், சிக்கன் ஸ்ப்ரிங் ரோல், மண்சட்டியில் சாதம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டாணி டோஃபு போட்ட குழம்பு. இதுதான் நம்முடைய லஞ்ச். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.